ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, சிசி கெண்டை பிடிக்கலான்னு சொல்லிட்டு மலை குளத்துக்கு போயிருந்தோம். அங்கே 2 மணி நேரம் கழிச்சு ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னடா மீன் ஸ்ட்ரைக் ஆகுதுன்னு சொல்லிட்டு மீனை எடுத்து பார்க்கும்போது தான் ஒரு ஷாக்காக இருந்தது. அடித்த மீனில் உங்களுக்கு என்னடா ஷாக்குன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் ஷாக்கு. அடிச்சது ஷார்க்கா பேங்கோஸான்னு தெரியல. நான் இது எந்த மீனுன்னு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு எங்களுக்கு. உங்களுக்கு நீங்களும் பாருங்கள், இது என்ன மீன் தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். 3 நாள்ல இந்த மீன் தொடர்ந்து ஒரு நாளும் 3 மீன் மாட்டியிருக்கு. இது பேங்கோஸா இல்ல ஷார்க்கா? இதுதான் எங்க கன்ஃப்யூஷனு. எது தெரியல எங்களுக்கு. முக்காவாசி ஷார்க் மாரி தான் தெரியுது. நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்க. இது ஷார்க்கா பேங்கோஸான்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அதோட நம்ம சேனலை கொஞ்சம் ஆதரிங்க. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து பார்த்து அதில் தான்